இப்போ எடுத்திருக்கிற பறவையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆட்காட்டி பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பொதுவாகவே பறவைகளுக்கு வந்து ஆபத்து வரும்போது மிகவும் சத்தத்தை எழுப்பக்கூடிய, அதிகமான சத்தத்தை எழுப்பக்கூடிய பறவையாக இருக்குது. இதெண்ட குஞ்சுகளை வந்து எடுத்திருக்கிறேன். தாய் பறவையை வந்து எடுக்க முடியலை, சின்ன குஞ்சுகளை தான் எடுத்திருக்கிறேன். பார்க்கவே அழகாக இருந்தது, கொஞ்சம் தூரத்தில் தான் எடுக்கக்கூடியதாக இருந்தது. இதெண்ட வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா புத்தரைகள் மற்றது வயல்வெளிகளில் வந்து தரையில் கூடுகளை அமைச்சு அதில் குஞ்சுகளை பொறித்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய பறவை இனமாக இருக்குது. எடுத்திருக்கிறேன் பாருங்கள்.